everyone, welcome back to Amudha Space Channel. இன்னைக்கு வந்து Samsung double door fridge ஓட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த fridge வந்து நாங்க இப்ப ரீசன்ட்டா வாங்குன fridge. அதனால இன்னும் இது வந்து அவேலபிளா இருக்கு இந்த மாடல். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணுங்க. இந்த fridge வந்து 2 star rating power saving guideல வந்து 2 star rating கொடுத்திருக்காங்க. யூசுவலா வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்னாலே வந்து 3 star and below தான் இருக்கும். இது வந்து 2 star fridge. அதுக்கப்புறம் இங்கே அந்த ஃப்ரிட்ஜோடைய பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடல் நம்பர் இங்கே பார்த்துக்கலாம். இதை வச்சு நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜ் மாடல் வந்து ஆன்லைனில் அவைலபிள் கிடையாது. இது வெறும் ஸ்டோரில் மட்டும்தான் வாங்க முடியும். நாங்கள் வந்து சேலமில் இருக்க டார்லிங் ஷோரூமில் வாங்கினோம். நீங்களும் இது மாதிரி ஏதாவது ஷோரூம் ரிலையன்ஸ் இல்லை டார்லிங்கில் வந்து செக் அவுட் பண்ணி இதை வாங்கிக்கலாம். இதோட க்ரோஸ் வால்யூம் வந்து 253 லிட்டர்ஸ். அப்புறம் ஸ்டோரேஜ் வால்யூம் வந்து 234 லிட்டர்ஸ். கிராஸ்னால் வந்து மொத்தமாக இது எவ்வளோ லிட்டர்ஸ் வந்து வால்யூம் ஆக்குபை பண்ணும். ஸ்டோரேஜ்க்கு எவ்வளோ பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். நம்ம யூஸ்வலாக இது செக் பண்ணுறது பெட்டர். ஸ்டோரேஜ் வால்யூம் வச்சு நம்ம வாங்குறது பெட்டர். எல்லா ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து இந்த 2 டைப் ஆஃப் வால்யூம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ஃப்ரிட்ஜோட பேசிக் ஃபீச்சர்ஸ் என்னென்னா, இதோடைய கம்ப்ரெசருக்கு வந்து 10 year வாரண்டி இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து இன்வெர்ட்டர் சப்போர்ட் பண்ணும். இது வந்து ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன். ஸ்டெபிளைசர் இல்லாமல் 100 volts to 300 volts ஃப்ளக்சுவேஷன் வரைக்கும் இது மேனேஜ் பண்ணும். ஆனால் எப்போவுமே வந்து ஒரு ஸ்டெபிளைசர் வச்சுக்கிறது பெட்டர். அதனால் நாங்களும் ஃப்ரிட்ஜ் கூட வந்து ஸ்டெபிளைசர் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்காக இந்த ஃப்ரிட்ஜோட டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இப்போ இந்த ஃப்ரிட்ஜோட ஓவரால் லுக் காட்டுறேன். இதில் வந்து தனியாக ஹேண்டில் கிடையாது. அந்த நடுவில் இருக்க ஸ்லிட்லேயே வந்து ஹேண்டில் வச்சுருக்காங்க. இதோடைய பேக்ரவுண்ட் வந்து லைட் க்ரே, டார்க் க்ரேல டிசைன்ஸ் இருக்குது. ஃப்ளவர்ஸ் மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாடலில் வந்து இந்த ஒரு கலர் தான் அவைலபிள். இந்த கலர் வந்து நல்லா இருந்தது. நமக்கு யூஸ்வலாக வந்து ப்ளூ, ரெட் அண்ட் க்ரே கலரில் தான் ஃப்ரிட்ஜஸ் அவைலபிளாக இருக்கும். மற்ற 2 கலர் விட கம்பேர் பண்ணும்போது இந்த கலர் வந்து ஒரு எலகண்ட்டாக எல்லா ரூமுக்கும் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த கலரும் நல்லா இருந்தது. இந்த ஃப்ரிட்ஜோட ஓவரால் லுக் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஃப்ரிட்ஜ்க்கு வந்து பேக்ரவுண்ட் வந்து லைட் க்ரே, அதில் வந்து டார்க் க்ரேல வந்து ஃப்ளவர் பெட்டல் மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ஃபங்கியாக இல்லாமல் ஒரு நியூட்ரல் கலராக இருக்கனால எந்த ரூமில் வச்சாலும் வந்து ரொம்ப ஆடாக இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஃப்ரிட்ஜ் மாடலில் வந்து இந்த ஒரு கலர் தான் அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து இந்த ஃப்ரிட்ஜோடைய முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இதில் வந்து கன்வெர்ட்டபிள் ஃப்ரீசர் இருக்குது. அதாவது நம்ம ஃப்ரீசரையும் வந்து ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். அந்த ஆப்ஷன் இருக்குது. அதை எப்படி கன்வெர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் அப்புறம் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரீசர் ஏரியா பார்த்துடலாம். மேலே ஃபர்ஸ்ட் செக்ஷன் தான் நம்மளோட ஃப்ரீசர் ஏரியா. ஸோ அதை திறந்தோன்னா உள்ளே வந்து இதுதான் நம்ம ஃப்ரீசர் ஏரியா. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணுது. நல்ல பெரிய ஸ்பேஸாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹாஃப் வேல வந்து இங்கே ஒரு ட்ரே மாதிரி இருக்குது. உங்களுக்கு வேணும்னா 2 லேயராக நீங்கள் திங்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஃபுல் லேயருக்கும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஐஸ் மேக்கர் பாக்ஸ் இருக்குது. இதுவும் வந்து டிட்டாச்சபிள். அதாவது நீங்கள் இப்போ எடுத்துடலாம். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வேணும்னா நிறைய பொருள் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஃபுல் ஃப்ரீசர் ஏரியாவும் நீங்கள் ஃப்ரீசருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இந்த ஐஸ் ட்ரே வந்து ரெகுலர் ஐஸ் ட்ரே மாதிரி தான். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஐஸ் ட்ரே இருக்கோம்ல, தண்ணி ஊற்றி வைப்போம்ல, அது மாதிரி தான் இருக்குது. இதை வேணால் நம்ம இப்படி ரிமூவ் பண்ணிட்டு இதில் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இங்கே கீழே இருக்கிறது வந்து நம்ம அந்த ஐஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு இந்த நாப் வந்து யூஸ் பண்ணி இப்படி ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஐஸ் எல்லாம் வந்து இதுக்குள்ளே ஊற்றிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த ட்ரே மூலமாக இந்த ஐஸ் நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஃப்ரிட்ஜு. யூஸ்வலாக வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும் ஃப்ரீசர். அதை விட கம்பேர் பண்ணும்போது இது நல்லா பெரிய ஃப்ரீசர். அது மட்டும் இல்லாமல் இங்கே சைட்லேயும் வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி நார்மலாக ஃப்ரிட்ஜில் சைடில் இருக்குல்ல, அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம ஃப்ரீசர் ஏரியாக்குள்ளே வரனால ஃப்ரீசரில் நிறைய திங்ஸ் வந்து நம்ம வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நான் மெயினாக இந்த கன்வெர்ட்டபிள் ஃப்ரீசரோடைய பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக வந்து நிறைய மீட்டோ இல்லை ஐஸ்கிரீம், கேக் அப்படியே யூஸ் பண்ணுறவங்க தான் வந்து ஃப்ரீசர் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நார்மலாக ஜென்ரலாக வீட்டிலலாம் வந்துட்டு நம்ம ஃப்ரீசர் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் நார்மல் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா 25-35% வந்து ஃப்ரீசர் ஏரியா தான் இருக்கும். அது நிறைய எலக்ட்ரிசிட்டி யூஸ் ஆகும். ஆனால் நம்ம பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம். கம்மியாக தான் கம்பேரிட்டிவ்லி யூஸ் பண்ணுவோம். அதனால் நமக்கு இப்போ வேணும்னா வந்து இது ஃபுல்லுத்தையுமே வந்து நம்ம இப்போ இதை நம்ம ஃப்ரீசரையும் வந்து ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ண முடிச்சுன்னா நம்ம இந்த ஃப்ரிட்ஜோடைய ஃபுல் சைஸையுமே வந்து ஃப்ரிட்ஜாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் கிடைக்கும், எலக்ட்ரிசிட்டியும் சேவ் ஆகும். அப்புறம் வந்து நமக்கு ஆப்ஷனும் இருக்குது. நமக்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீசராக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய யூசேஜ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கேமராவில் பெருசாக கேட்ச் ஆகல. ஆனால் இங்கே வந்து மைல்டாகவும் ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் இருக்குது. ஓவராலாக லுக்கு வந்து அழகாக இருக்குது. ஸ்பேஸும் வந்து நல்லா பெரிய ஸ்பேஸ்னால ஃப்ரீசர் ஸ்பேஸும் பெருசாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இது ஃப்ரிட்ஜோடைய ஸ்பேஸ்.
நெக்ஸ்ட்டு செக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் ஃப்ரிட்ஜோட செக்ஷன். இங்கே நோட்டீஸ் பண்ணிங்கன்னா தெரியும், நமக்கு வந்து ஃப்ரீசரில் வந்து லைட் இல்லை, ஃப்ரிட்ஜில் மட்டும்தான் லைட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதுதான் நம்மளோட ஃப்ரிட்ஜ் ஏரியா. யூஸ்வலாகவே எல்லா ஃப்ரிட்ஜ்லேயும் நாங்கள் பார்த்த வரைக்கும் எல்லா மாடல்லையும் வந்து 3 லேயர் தான் வந்து இருக்கும். இதுலேயும் வந்து 3 லேயர் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதில் என்னென்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. சில ஃப்ரிட்ஜஸில் இருந்தது, சில ஃப்ரிட்ஜ்லலாம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இல்லை. எல்ஜியில் நான் பார்த்த வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ட்ரே வந்து அடுத்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், இங்கேயும் அடுத்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஹைட் கொஞ்சம் எப்படி நமக்கு இப்போ பெரிய பாத்திரம் ஏதாவது வைக்கிறோன்னா 1-2 ட்ரே முன்ன பின்ன மாற்றி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த 3 ட்ரேயில் வந்து மிடில் இருக்க ட்ரே மட்டும் ஈஸி ஸ்லைடில் கொடுத்துருக்காங்க. ஈஸி ஸ்லைட்னா ஒன்றும் இல்லை, நம்ம ட்ரா இழுக்கிற மாதிரி இதை வந்து நம்ம இழுத்துக்கலாம். அதனால் நம்ம கடைசியாக ஏதாவது சின்ன பாத்திரம்லாம் வச்சுருந்தோம்னா இப்படி இழுத்து பின்னாடி இருந்து எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் நம்ம கம்ஃபர்ட்காக தான் இது. மற்ற ட்ரேலாம் வந்து நம்ம டிட்டாச் பண்ண முடியும், ஆனால் நம்ம ரெகுலராக டெய்லி யூஸ் பண்ணும்போதெல்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்காது. நெக்ஸ்ட் வந்து இங்கே பின்னாடி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏர் பியூரிஃபையர் மாதிரி. இது என்ன பண்ணோம்னா நம்ம காய் ஏதாவது அழுகிடுச்சு இல்லை ஏதாவது ஒன்று அழுகிடுச்சுன்னா யூஸ்வலாக ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக அந்த ஸ்மெல் வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். இந்த ஏர் பியூரிஃபையர் வந்து அந்த ஸ்மெல் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இருக்கும். ஸோ அதுதான் அந்த ஏர் பியூரிஃபையர். இது வந்து நம்ம வெஜிடபிள் பாக்ஸ் எல்லா ஃப்ரிட்ஜ்லேயுமே இருக்கும். நாங்கள் பார்க்கும்போது சாம்சங் மாடலில் மற்றதோட கம்பேர் பண்ணுவோம் ஒரு பெரிய பாக்ஸாக இருந்தது. ஸோ இதில் வந்து நம்ம யூஸ்வலாக வெஜிடபிள்ஸ்லாம் பிரித்து வச்சுக்கலாம். ஒரு நல்ல சைஸில் இருக்குது. இதுக்கு வந்து குட்டியாக ஒரு வென்டிலேட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜோட சைடில் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ட்ரே வந்துட்டு டால் பாட்டில் கார்டன் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய பாட்டில்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். நல்லா மேலே நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு எக் ட்ரே மாதிரி 2 கொடுத்துருக்காங்க. 2ஆக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயே நம்ம திங்ஸ் வச்சுக்கலாம், இல்லை எக் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ட்ரே இருக்குது. ஸோ சைடில் டோரில் வந்து 3 லேயர் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் ஃப்ரிட்ஜோடைய ஓவரால். இது கடைசி லேயர் பார்த்திங்கன்னா நம்ம ஆனியன், பொட்டேட்டோ அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்காத காயெலாம் வச்சுக்கிறதுக்காக ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா நல்ல ஹைட் இருக்குது, நம்ம நிறையவே வச்சுக்கலாம். இது இருக்கனால நம்ம ஸ்டாண்ட் வைக்க அவசியம் இல்லை. நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் இல்லாமலே யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து இதான் வந்து இந்த ஃப்ரிட்ஜோட லாஸ்ட் செக்ஷன். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜோட 3 செக்ஷனும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து நான் இந்த ஃப்ரிட்ஜோட கண்ட்ரோல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இங்கே தான் வந்து நம்ம ஃப்ரிட்ஜோட கண்ட்ரோல் பட்டன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து நம்ம ஃப்ரீசரோட கண்ட்ரோல்ஸ், இதில் ரைட் சைடில் இருக்க வந்து ஃபுல்லாக ஃப்ரிட்ஜோட கண்ட்ரோல்ஸ். இங்கே வந்து 3 பட்டன் இருக்குது. இந்த பட்டன் வந்து ஃப்ரீசரோட டெம்பரேச்சர் மாற்றிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம இப்போ -19 டிகிரியில் இருக்குது. இதில் வந்து மினிமம் ஃப்ரீசர் டெம்பரேச்சர் வந்து -23, மேக்ஸிமம் ஃப்ரீசர் டெம்பரேச்சர் வந்து -15. அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு வந்து மினிமம் வந்து 1 டிகிரி சென்டிகிரேட், மேக்ஸிமம் வந்து 7 டிகிரி சென்டிகிரேட். இப்போ நம்ம ஃப்ரீசரோட மாற்றணும்னா நார்மலாக இந்த பட்டன் கிளிக் பண்ணோம்னா மேலே கீழே நம்ம நேவிகேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கும் நம்ம மாற்றுறதுக்கு வந்து இந்த ரைட் சைட் கார்னரில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் பட்டன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு கன்வெர்ட்டபிள் ஃப்ரீசர் இல்லையா. ஸோ இந்த ஃப்ரீசரை வந்து நம்ம ஃப்ரிட்ஜாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மிடில் இருக்க பட்டனை 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். இப்போ நான் அது பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லைட் எரியுது. இந்த லைட்டுக்கு என்ன அர்த்தம்னா மேலே கீழே 2மே வந்து ஃப்ரிட்ஜாக மாறிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதை திருப்பி நான் வந்து ஃப்ரீசர் மோடுக்கு மாற்றணும் அப்படின்னா மறுபடியும் 3 செகண்ட்ஸ் இதை பட்டன் கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணனா மாறிடும். ஸோ இப்போ மாறிடுச்சு. இப்போ வந்து ஸ்டாண்டர்டாக இந்த ஃப்ரிட்ஜோடைய ஃப்ரீசர் அண்ட் ஃப்ரிட்ஜ் டெம்பரேச்சர் வந்து -19.3 தான். உங்களுக்கு நீங்கள் திங்ஸ் கம்மியாக வச்சுருக்கீங்கன்னா 7க்கு குறைச்சிக்கலாம். திங்ஸ் நிறையா இருந்ததுன்னா மேலே மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பவர் ஃப்ரீஸ், பவர் கூல் 2 ஆப்ஷன் இருக்குது. பவர் கூல் வந்து என்ன பண்ணோன்னா ஃப்ரிட்ஜோடைய கூலிங் வந்து மேக்ஸிமம், அதாவது -1 டிகிரிக்கும் கம்மியாக எனக்கு ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து பவர் கூல் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போ சடனாக ஏதாவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பாட்டில் வந்து கூல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டில் வந்து ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ளே கூல் ஆயிடும். அதுதான் இந்த பவர் கூல் ஆப்ஷன். ஸோ இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி 3 செகண்ட்ஸ் இங்கே இண்டிகேஷன் வருதுல்ல, இந்த இண்டிகேஷன் தான் வந்து பவர் கூலோட இண்டிகேஷன். திருப்பி இதை ஆஃப் பண்ணுறதுக்கு மறுபடியும் 3 செகண்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆயிடும். நெக்ஸ்ட் வந்து பவர் ஃப்ரீசரும் அதே மாதிரி ஃப்ரீசர் வந்து எக்ஸ்ட்ரா கூல் பண்ணுறது வந்து பவர் ஃப்ரீசர் ஆப்ஷன். இதை வந்து 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிங்கன்னா இங்கே மேலே இண்டிகேஷன் வரும். ஸோ இதுதான் வந்து பவர் ஃப்ரீசரோட ஆப்ஷன். மறுபடியும் இதை ஆஃப் பண்ணுறதுக்கு மறுபடியும் 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். ஸோ இதுதான் ஓவராலாக வந்து ஃப்ரீசரோடைய ஆப்ஷன்ஸ்.
இப்போ நான் வந்து ஃப்ரிட்ஜோட எல்லா டீட்டெயில்ஸும் கவர் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து இதோட ப்ரைஸிங் என்ன, எங்கே வாங்கணும், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஆன்லைனில் அவைலபிள் கிடையாது. நாங்கள் ஸ்டோர்ஸில் விசாரிச்ச வரைக்கும் கிடையாது. உங்களுக்கு ஆன்லைனில் கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணுங்கள். சாம்சங் வெப்சைட்டில் இந்த மாடல் இருக்குது, ஆனால் அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு தான் இருக்குது எப்போவுமே. இது வந்து நாங்கள் டார்லிங் ஷோரூமில் வாங்கினோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் எம்ஆர்பி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 31,500 சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆடி ஆஃபர் போகிறனால வந்து 1000 rupees கம்மி பண்ணி 30,500க்கு இதை நாங்கள் வாங்கினோம். டார்லிங் பொறுத்த வரைக்கும் வந்து ஃப்ரீ டெலிவரி கிடையாது. டெலிவரி நம்ம தனியாக பே பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அதுவும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து இந்த ஃப்ரிட்ஜுக்கு ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன்னாலும் நம்ம ஸ்டெபிளைசர் வச்சுக்கிறது பெட்டர். இது நாங்கள் வாங்கினது வந்து V-Guardோடைய ஸ்டெபிளைசர். இது வந்து ஒரிஜினல் எம்ஆர்பி வந்து 3,000 rupees. டார்லிங்கில் தான் வாங்கினோம். ஆஃபரில் வந்து 2,000 rupeesக்கு கிடச்சிது. ஸோ அதுதான் இந்த ஃப்ரிட்ஜோடைய ஓவரால் டீட்டெயில்ஸ். வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.